ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், பிரணாம்ஸ். எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சாப்டர் 1. ஒரு நிமிஷம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் அதை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் ஓரியன்டேஷன் ப்ரோக்ராமில். ஓகே, ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி ஸ்க்ரீன் தெரியுதுங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். பகவத்கீதை பகவானோட கிருஷ்ணர் அவங்க கொடுத்த உபதேசங்கள் அர்ஜுனருக்காக இல்லை, நமக்காக. நம்ம வாழ்க்கை நம்ம எப்படி வாழணும் அப்படின்றதுக்கான வழிகாட்டுதல் தான் பகவத்கீதை அப்படின்றது. நம்மளோட மேனுவல். நம்ம வாழ்க்கையில எது செய்யணும், செய்யக்கூடாது, தர்மம் அதர்மம் இதெல்லாம் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு ஒரு தெளிவு ஏற்படும் இல்லைங்களா? அப்ப நம்மளோட வாழ்க்கையில் நம்ம எப்படி நம்ம எல்லா விஷயங்களும் எதிர்கொள்ளணும் அப்படின்ற விஷயம்லாம் நம்மளுக்கு நல்லபடியா தெரிய வரும். அந்த வகையில் நம்ம எல்லாருமே பகவத்கீதை நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். இது ஒரு கட்டாயம் அப்படின்னு சொல்லலாம். எப்படி இந்த ஜட உலகத்துல குழந்தைங்களுக்கு நம்ம எஜுகேஷன் மஸ்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம நம்ம வாழ்க்கையை நம்ம சரியான முறையில வாழணும் அப்படின்னா நம்ம அவசியம் பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த உபதேசங்கள் தான் பகவான் நமக்கு எப்படி நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரி செயல்கள் பண்ணணும், என்ன மாதிரி குணத்துல இருக்கணும், யாருக்கு பக்தி பண்ணணும், எப்படி பக்தி பண்ணணும், இதெல்லாம் தான் நமக்கு குறிப்பிட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த வகையில் நம்மளோட அந்த கலக்கம் அப்படின்றது நம்மளை விட்டு போயிடும் அப்படின்றதுதான். அதனால அவசியம் எல்லாருமே பகவத்கீதை நம்ம எல்லாருமே நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். பகவானோட அனுகிரகத்துல இன்னைக்கு ஸ்டார்ட் பண்றோம். 18 நாட்களும் கோர்ஸ் தினமுமே இருக்கும். ஒரு சின்ன ஒரு ஓரியன்டேஷன் கோர்ஸ் பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம இப்ப பார்த்துடலாம். இது 18 டேஸ் கோர்ஸ். பகவத்கீதையில மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்கு. அதனால கண்டினியூஸா ஒரு நாளும் ஒரு சாப்டர் நம்ம 18 நாட்களும் இந்த லெவல் 1 கோர்ஸ்ல நம்ம பார்க்க போறோம். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் கிளாஸ் இருக்கும். பகவத்கீதையில மொத்தம் 700 ஸ்லோகங்கள் உண்டு. அந்த வகையில நம்ம இப்போ ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் ஒரு சாப்டர் பார்க்க போறோம். ஸோ எல்லா கான்செப்டும் எல்லா ஸ்லோகங்களும் நம்மளால கவர் பண்ண முடியாது. ஆனா முக்கியமான ஸ்லோகங்களை நம்ம பார்ப்போம். சரிங்களா? அந்த வகையில் ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர்ன்ற விதத்தில் நம்ம 18 நாட்களும் நம்ம ஒரு சாப்டர் நம்ம பார்ப்போம். என்னென்ன முக்கியமான ஸ்லோகங்களோ அதை நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர். யாருக்கும் எதுவும் சந்தேகங்கள் இருந்தது, இல்லை ரியலைசேஷன்ஸ் எதுவும் ஷேர் பண்ணணும், இல்லை உங்களுக்கு குவிசஸ்ல எதுவும் சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்க அவசியம் என்னையோ இல்லைன்னா துர்கா மாதாஜி நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். துர்கா மாதாஜி கோஸ்டா இருக்காங்க, அப்புறம் அட்மின் வாட்ஸ்அப் குரூப் அட்மினாவும் இருக்காங்க. எந்த ஒரு கஷ்டங்கள் உங்களுக்கு ஏதாவது கோர்ஸ்ல என்ரோல்மெண்ட் பண்றதுலையோ இல்லை குவிசஸ் பண்றதுலையோ இல்லை எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க அவசியம் கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் குவிசஸ் உண்டு ஒவ்வொரு சாப்டருக்கும். அதனால நீங்க அன்னன்னைக்கு தினம் என்ன பண்ணணும்னா குவிசஸ் பண்ணலாம். அன்னைக்கே பண்ணிட்டா சிறந்தது. இல்லைனாலும் நீங்க ஒரு 2-3 சாப்டர்ஸ் சேர்த்து நீங்க பண்ணலாம். அதுக்கான டெமோ உங்களுக்கு துர்கா மாதாஜி உங்களுக்கு இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் காமிப்பாங்க. 1 மணி நேரம் கிளாஸ். ஆனா ஒரு முன்ன பின்ன ஒரு 5-10 நிமிஷம் அதிகமாகும். சரிங்களா? இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் பார்க்குறோம் இல்லைங்களா, இன்ஃபர்மேஷன்ஸ்லாம். ஸோ அதனால இன்னைக்கு ஒரு 5-10 நிமிஷம் கூட அதிகமாகும். அந்த மாதிரி வேணா கொஞ்சம் கூடுதலான ஒரு நேரம் எடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ இஷ்கான் மூலியமா பகவத்கீதையை தெரிஞ்சுக்க போறோம் இல்லைங்களா? அந்த வகையில இஷ்கான் அப்படின்றது பிரம்ம கௌடிய சம்பிரதாயம் அப்படின்ற சம்பிரதாயத்தை நம்ம ஃபாலோ பண்றோம். ஸ்ரீல பிரபுபாதா அவங்களோட டீச்சிங்ஸ் வழியா நம்ம தெரிஞ்சுக்க போறோம், உபதேசங்கள் வழியா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இஷ்கான் அப்படின்றது இப்போ உலகம் முழுக்க இருக்கு இல்லைங்களா? டெம்பிள்ஸ் நிறைய நம்ம பார்க்குறோம். வெறும் நம்ம இந்தியாவில் மட்டும் ஒரு குறிப்பிட்ட இடம் அப்படின்லாம் கிடையாது. எல்லா இடத்துலையும் இன்னைக்கு பார்த்தோம்னா எல்லா கண்ட்ரிலையுமே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லி கிருஷ்ண பக்தியில நிறைய பேர் ஈடுபட்டிருக்காங்க. அதோட புனிதம், அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே நல்லபடியா தெரிய வந்திருக்கு. அந்த வகையில இதுதான் பிரதானமான கோயில். வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு, மாயாப்பூர். அதான் அங்கதான் இந்த பிரதானமான கோயில் இருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்ப கோயில் அப்படின்னாலே அங்க விக்கிரகங்கள் இருக்கும் இல்லைங்களா? அந்த வகையில இஷ்கான் கோயிலுக்கு நம்ம போனோம் அப்படின்னா அங்க யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ராதா கிருஷ்ணர் இருப்பாங்க அப்படின்ட்டு. சரிங்களா? கிருஷ்ணரும் ராதாராணி அவங்க 2 பேரையும் நம்ம
வழிபடலாம் அப்படின்றது. இவங்க தான் வந்து ஷில பிரபுபாதா. இவங்க தான் வந்து இஸ்கான் இந்த நிறுவனத்தை வந்து அமைச்சவங்க. அப்படின்ற முறையில் இவங்களோட போதனைகள் அடிப்படையில் நம்ம பகவத்கீதை தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்கான் மேங்களூர் அப்படின்றது வெப்சைட் இருக்கு. இதை நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதில் தான் நீங்கள் போயிட்டு இப்போ கோர்ஸ் என்ரோல்மெண்ட் பண்ணுவீங்க. இப்போ ரெஜிஸ்டர் பண்ணி கோர்ஸில் ஜாயின் பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் வந்து என்ரோல்மெண்ட்ன்ற ஒரு ப்ராசஸ் இருக்குது. அது பண்ணதுக்கப்புறம் உங்களால் குவிசஸ் அட்டன் பண்ண முடியும் நல்லபடியாக. அதுக்கப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் இஷ்யூ ஆகும். அதுக்கப்புறம் யூடியூப் சேனலும் இருக்குது, இஸ்கான் ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூருன்னு. இங்கே பார்த்தோன்னா மேங்களூர் இஸ்கான் மூலிமா நம்ம பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோம். இப்போ ஏன்னா நிறைய இஸ்கான் டெம்பிள் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த வகையில் இப்போ நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறது வந்து மேங்களூர் இஸ்கான் டெம்பிள் மூலிமா. அவங்களுக்குன்னு யூடியூப் சேனல் இருக்குது. அங்கே பார்த்தோன்னா அந்த டெம்பிளில் காலையில் மங்கள ஆரத்தி ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் என்னென்னலாம் பூஜைகள்லாம் பண்ணுறாங்களோ, சாண்டிங் செஷன் இருக்கட்டும், பகவத்கீதை பாகவதம் கிளாஸஸ், இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ்லாமும் உண்டு. ஈஷோபனிஷத், இந்த மாதிரி நிறைய கிரந்தங்கள்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது எல்லாமே லைவ்ல வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து எல்லா லாங்குவேஜ்லையும் இருக்கும், இங்கிலீஷில், தமிழில் அப்படின்னு எல்லா லாங்குவேஜ்லையும் இருக்கும். அது மாதிரி டெம்பிளில் நடக்கக்கூடிய முக்கியமான ஆரத்தி இதெல்லாமும் நம்மளுக்கு தெரிய வரும். அந்த வகையில் நீங்கள் இந்த இதில் வந்து லாகின் பண்ணீங்க அப்படின்னா நல்லபடியாக கோயிலில் என்ன நடக்குதோ அதை உங்களால் நல்லபடியாக தினமுமே தரிசிக்க முடியும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது, இஸ்கான் ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூர் அப்படின்னு. அதை நீங்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு அப்டேட்ஸ், லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க வரும். இதுதான் வந்துட்டு டெய்லி குவிஸ் டேஷ்போர்ட் சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் கோர்ஸ் என்ரோல்மெண்ட் பண்ணணும். அது துர்கம்மா தெரிஞ்சவங்களுக்கு டெமோ காமிப்பாங்க. அதுக்கப்புறம் புக்ஸ் அப்படின்னும் போது பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து அவங்களுக்கு பிடிஎஃப் தமிழ் பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு குரூப்பில் மாதாஜி ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதை அசஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து புக்கு கையில் வச்சு படிக்கணும், எப்பயும் கேஜெட் பார்க்குறதுல விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற இஸ்கான் டெம்பிள்லையும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வேதாபேஸ்.com அப்படின்றது நீங்கள் போயிட்டு நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு பகவத்கீதை பாகவதம் எல்லா புக்ஸுமே உங்களுக்கு அதில் நல்லபடியாக கிடைக்கும். பாகவதமில் 12 கேண்டோஸ் இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக தெரிஞ்சுக்க முடியும். அப்போது வேதாபேஸ்.comனு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் பகவத்கீதை புக்கு, பாகவதம் புக்கு இதெல்லாம் நல்லபடியாக வாசிக்க முடியும். ஆனால் இது இங்கிலீஷில் இருக்கும். கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணி நீங்கள் தமிழில் வாசிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பிடிஎஃப் வந்து பகவத்கீதைக்கு மாதாஜி உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் நீங்கள் வாசிச்சுக்கலாம். இது தாண்டி உங்களுக்கு புக்கு கையில் வேணும், எனக்கு ஃபிசிக்கலாக கையில் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து பக்கத்தில் உள்ள இஸ்கான் டெம்பிளையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பக்கத்தில் எதுவும் இஸ்கான் டெம்பிள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மேங்களூர் இஸ்கானுக்கு நீங்கள் கொரியர் பண்ணி, அதாவது பே பண்ணி நீங்கள் கொரியர் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம். புக்கும் சாண்டிங் பேகும் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா இது வந்துட்டு ஒரு காம்போ மாதிரி கொடுப்பாங்க. பகவத்கீதை புக்கு, அப்புறம் பர்ஃபெக்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர், செல்ஃப் ரியலைசேஷன், அதுக்கப்புறம் சாண்டிங் பீட்ஸ், இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களோட விருப்பம், எனக்கு பகவத்கீதை புக்கு மட்டும் போதும், சாண்டிங் பீட்ஸ் மட்டும் போதுன்னா அது மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி அப்புறம் டிரைவ் லிங்க் ஒன்று மாதாஜி உங்களுக்கு அவசியம் ஷேர் பண்ணுவாங்க டெய்லியுமே. அதில் பார்த்தீங்கன்னா அந்தந்த சாப்டருக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த சாப்டர் ரிலேட்டடான எல்லா விஷயங்களுமே தமிழ்லேயே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். அதனால் நீங்கள் எல்லாருமே அதை அவசியம் அசஸ் பண்ணணும். அதுதான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா வந்துட்டு இதெல்லாம் ரொம்ப டிரான்ஸ்லேட் பண்ணி என்னென்ன அந்த சாப்டர்ஸில் முக்கியமான விஷயங்கள்ன்றதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக அதில் உங்களுக்கு டிரைவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஸ்டோரேஜும் உங்களுக்கு போகாது. இன்னொன்றும் அந்த சாப்டர் ரிலேட்டடான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அதன் மூலிமா தெரிய வரும். முக்கியமான ஸ்லோகங்கள், அதை எப்படி உச்சரிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு அதில் நல்லபடியாக தெரிய வரும். அப்புறம் இந்த மாதிரி பிபிடிஸ் உங்களுக்கு ஷேர் ஆகும் அதில். ஸோ அதையும் நீங்கள் அவசியம் டெய்லியுமே அசஸ் பண்ணிக்கோங்க, நல்லபடியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்மளோட அசெட் அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களா? இதுதான் புக்ஸ் பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன் உங்களுக்கு இது வந்து புக்ஸ் சரிங்களா, அதுவும் நீங்கள் வந்து இஸ்கான் மேங்களூர் மூலியமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது ரிலேட்டடாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்னா மாதாஜி நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுவாங்க. 18 days முடிச்சதுக்கப்புறம் குவிசஸில் நீங்கள் நல்லபடியாக முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பேர் போட்டு நீங்கள் லாகின் பண்ணுறீங்களோ, என்ரோல்மெண்ட் பண்ணுறீங்களோ, அந்த பேரில் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இது லெவல் 1.
இதுக்கப்புறம் இது நல்லபடியா பகவத்கீதை நம்ம நல்லபடியா அதோட கருத்து என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரே வார்த்தையில சொல்லணும்னா நம்மளோட வாழ்க்கையின் வழிகாட்டி பகவான் வந்து நமக்கு கொடுக்குற உபதேசங்கள் ரொம்ப ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு எப்படிலாம் நம்ம அட்வைஸ் பண்ணுவோம், இப்படிலாம் இருந்தா வாழ்க்கையில நீ ரொம்ப நல்லா இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் பகவானோட உபதேசங்கள் நமக்கு இருக்கும். ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு சொல்ற மாதிரி நமக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றது நமக்கு பகவான் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த வகையில நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு கஷ்டங்கள் வராது, பக்தியில நல்ல முன்னேற்றங்களும் நமக்கு ஏற்படும் அப்படின்றது. அந்த வகையில் நம்ம பகவத்கீதை தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னைக்கு கோர்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். துர்கா மாதாஜி மங்களாச்சரண் வாசிச்சிடலாங்களா? हरे कृष्णा माताजी। நமஸ்தே. जय श्री माताजी। हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। प्रणाम प्रणाम माताजी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देकं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं चक्रजातं सकगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सकगणललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरे प्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमाप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरदुषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशतारिणे पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिगं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। श्रील प्रभुपाद की जय। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம நல்லபடியா இந்த கோர்ஸ் நம்ம இன்னைக்கு ஸ்டார்ட் பண்றோம். நல்லபடியா 18 நாட்களும் பகவானோட உபதேசங்களை தெரிஞ்சுக்கலாம். பகவானோட அனுகிரகத்துல ஒரு தடங்களும் இல்லாம நம்ம கண்டினியூ பண்ண அப்படின்றத பகவான்ட்டு நம்ம வேண்டிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 18 நாட்கள் பகவத்கீதை உண்மையுள்வில் தெரிந்து கொள்ளுதல் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். நல்வரவு. எப்பயுமே நம்ம ஒரு புக்ஸ் வாசிக்கிறோம் அப்படின்னா அதோட ஆர்த்தரை பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுப்போம் இல்லைங்களா? ஒரு பொதுவாக சாதாரணமா அந்த வகையில நம்ம இப்ப கிரந்தம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பகவத்கீதை அந்த வகையில அது யாரோட உபதேசங்கள் அடிப்படையில் தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்றத நம்ம ஒரு 2-3 நிமிஷம் நம்ம பார்த்துடலாம். இஷ்கான் நிறுவனத்தின் நிறுவனர் ஆச்சாரிய தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் போதனைகளின் அடிப்படையில் இவங்களோட போதனைகளின் அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ற நம்ம
பார்க்குறோம். சரிங்களா? இவங்க தான் பிரபுபாதா. இவங்களோட வாழ்க்கை வரலாறு ஒரு 2 நிமிஷம் நம்ம பார்த்துடலாம். இவங்க வந்து அபய்சரண் அப்படின்றது இவங்களோட பெயர். இவங்க வந்து வெஸ்ட் பெங்கால்ல ஒரு பிராமணிக்கல் ஃபேமிலியில இவங்க பிறந்தவங்க. ரொம்ப பக்தி மார்க்கத்துல ரொம்ப ஈடுபாடோட உள்ளவங்க. அந்த வகையில இவங்க வந்து அப்போ வந்து ஃப்ரீடம் கிடைக்காத சமயம். சரிங்களா? இந்தியா வந்து பிரிட்டிஷோட ஆதிக்கத்துல இருந்த ஒரு காலகட்டம். ஆனா இவங்க வந்து ரொம்ப நல்லபடியா சான்ஸ்கிரிட் அப்புறம் இங்கிலீஷ் எல்லாம் நல்லபடியா நாலேஜ்ல உள்ளவங்க. அப்ப இவங்களுக்கு பிராப்தம் கிடைச்சு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்களோட குருவை சந்திக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஒரு ஆத்மாவுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு சந்தர்ப்பம் என்ன, ஒரு அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னா, ஒரு ஆன்மீக குரு நமக்கு கிடைச்சாங்க அப்படின்னா, ஒரு வைஷ்ணவ நம்மளுக்கு கிடைச்சாங்கன்னா, அதுதான் நமக்கு இருக்கறதுலே மிகப்பெரிய பெரிய ஒரு விஷயம். அந்த வகையில பிரபுபாதாவுக்கு அவங்களோட ஆன்மீக குரு அவங்களுக்கு தரிசிக்கும் வாய்ப்பு கிடைக்குது. அப்ப அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இங்கிலீஷ் நல்ல நாலேஜ் இருக்கு, சான்ஸ்கிரிட் நல்ல நாலேஜ் இருக்கு. நீங்க வந்து பகவத்கீதை உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும். கிருஷ்ண பக்தி உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத சொன்னாங்க. அதே மாதிரி நல்ல நெறைய புக்ஸ் எல்லாம் நெறைய எழுதணும் அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. அத வந்துட்டு நல்லபடியா எப்பயுமே ஒரு குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ நல்லபடியா ஃபாலோ பண்ணாங்க டிசிப்பிள். அதுதான் வந்துட்டு ஒரு சிறந்த ஒரு விஷயம். அந்த வகையில அவங்களும் என்ன பண்றாங்கன்னா, அவங்க குரு சொன்னத நல்லபடியா ஃபாலோ பண்ணியிருக்காங்க. உலகம் ஃபுல்லா கிருஷ்ண பக்திய கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அதே மாரி நெறைய கிரந்தங்களும், புக்ஸையும் அவங்க வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஆனா அதெல்லாம் ரொம்ப சாதாரணமா நடந்தில்ல. எல்லாமே வந்து ரொம்ப சிரமப்பட்டு, ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படிதான் அவங்க வாழ்க்கையில அது எல்லாத்தையுமே அவங்க கொண்டு வந்தாங்கன்றது. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம ரொம்ப டிட்டர்மினன்ட்டா இருக்கணும். நமக்கு செஞ்சுக்கிற ஒரு நல்லது அப்படின்றதுல நம்ம நல்லது மத்தவங்க நமக்கு செய்றாங்களோ இல்லையோ, நமக்கே நம்ம ஒரு சில நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கணும் அப்படின்றதுல பகவத்கீதையில நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். அந்த மாரி ஒரு ஒரு டிட்டர்மினேஷன் ஒரு அ ஸ்திரமான முடிவோட நம்ம என்னைக்குமே நம்ம இருக்கணும். அத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாரி மத்தவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இப்ப பார்த்தீங்கன்னா, பிரபுபாதா என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு கிருஷ்ண பக்தி நல்லபடியா கிடைச்சது. அதே உலகம் ஃபுல்லா கொண்டு போய் எல்லாருக்கும் சேர்த்தாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் இந்தியாவுல தான் அவங்க ப்ரீச் பண்ணாங்க. ஆனா அந்த அளவுக்கு வந்துட்டு அ எடுத்துக்கல யாரும் முக்கியத்துவம் குடுத்து. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அமெரிக்காவுக்கு போனாங்க. அ அதுவும் கார்கோ ஷிப்ல போனாங்க. அப்பயும் அவங்களுக்கு 2 தடவ ஹார்ட் அட்டாக்கும் வந்துச்சு. சொற்ப பணம் வச்சுட்டு தான் போனாங்க. ஆனா, அ அங்க போயிட்டு 1 வருடம் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. ஆனா, அதுக்கப்புறம் நல்லபடியா எல்லாரும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க கிருஷ்ண பக்திய. அ இப்ப பார்த்தீங்கன்னா, 108 டெம்பிள்ஸ் இருக்கு உலகம் முழுக்க. அ அதே மாதிரி பிரபுபாதா வந்துட்டு 14 டைம்ஸ் இந்த உலகத்த சுத்தி வந்து எல்லா இடத்துலயும் கிருஷ்ண பக்திய கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இவங்க தான் வந்துட்டு ராதாகிருஷ்ணர், இஸ்கான் மேங்களூர்ல உள்ள டெய்டி. சரிங்களா? நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிறது பகவத்கீதை நம்ம இப்போ நம்ம Zoomல நம்ம அட்டெண்ட் பண்றோம் இல்லைங்களா? இதற்கெல்லாம் யாரு பிரயத்தனம் பண்ணாங்க அப்படின்னா, மேங்களூர் இஸ்கான்ல உள்ளவங்க தான். சரிங்களா? அந்த வகையில அவங்க யாரு அப்படின்னா, அவங்க கோயில் தலைவர் யாரு அப்படின்னா, ஹெஜ்ஜி நாமனிஷ்தா பிரபு. சரிங்களா? அவங்களோட பிரயத்தனத்தின் பேர்ல தான் நம்ம இன்னைக்கு இப்போ நம்ம பகவத்கீதை தெரிஞ்சுக்க போறோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூர்ல இருக்கு. அ அ கோயிலோட தலைவர் வந்து எஸ்டி நாமனிஷ்தா பிரபு அவங்க தான். அவங்க வந்துட்டு பிடெக் முடிச்சிருக்காங்க ஐஐடி கான்பூர்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நம்மளுக்குள்ள ஒரு விஷயம் என்ன அப்படின்னாலே, நமக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள் உண்டு. இல்லைங்களா? யாருக்குமே பிரச்சனை இல்லாத வாழ்க்கை நான் வாழ்றேன்னு சொல்லவே முடியாது. எல்லாருக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். இல்லைங்களா? அந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே தனிப்பட்ட முறையில நம்ம எல்லாருக்கும் வேற வேற சிரமங்கள், பிரச்சனைகள் இருக்கும். ஆனா, அந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே பதில்கள் நம்மளுக்கு எங்க கிடைக்கும் அப்படின்னா, பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்ப பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆ இது மகாத்மா காந்தியால் ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? மேலும் இது உலகமெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகம். நெறைய தலைவர்கள்லாம் பகவத்கீதைய வாசிச்சதுக்கு அப்புறம் அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, உத்வேகம் குடுக்கும். நம்மளுக்கு அந்த வாழ்க்கையில ஒரு தளர்ச்சி ஏற்படும் இல்லைங்களா? முடியலையோ அப்படின்னு சிரமப்பட்டுட்டு இருப்போம் இல்லைங்களா? அந்த மாரி நிலையிலலாம் நம்ம ஸ்ட்ரெஸ் அப்படி ஏற்படும் போதெல்லாம், நம்ம நல்லபடியா பகவத்கீதைய வாசிச்சு நம்ம அதன் படிக்கு நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னாலே, நம்ம வந்துட்டு அ அ எவ்வளவு தடங்கல்கள், எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதுல நம்மளால வெளியில வர முடியும். அப்ப இது என்னன்னா உத்வேகம் அளிக்கும் நமக்கு. மோட்டிவேஷனல் தெரப்பின்னு சொல்லுவாங்க. அ இப்போ நெறைய ஸ்ட்ரெஸ் தான் எல்லாருக்கும் இல்லைங்களா? குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நெறைய எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கு. அப்ப நம்ம அதுக்கு வேற வேற எங்கெங்கேயோ போய் நம்ம வடிகால் தேட வேண்டாம். கையிலேயே பகவத்கீதை நமக்கு பகவான் குடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அத நல்லபடியா வாசிச்சோம் அப்படின்னாலே, நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அப்படின்றது நம்மளுக்கு எப்பயுமே இருக்காது அப்படின்றது தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பிரச்சனைகளுக்கெல்லாம் பதில்கள் இருக்கு பகவத்கீதையில.
நமக்கு உத்வேகம் அளிக்கும் காவிய வேதம் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆன்மீக அகராதி அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கீதை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நமக்கு வந்துட்டு பொதுவா நம்ம வந்துட்டு இந்த ஜட உலக விஷயங்கள்லாம் நம்ம வந்துட்டு ஒரு தடவை 2 தடவை பார்த்தோம்னா அதுக்கப்புறம் அதுல வந்துட்டு நம்மளுக்கு சலிப்பு தட்டிடும் இல்லைங்களா? ஆனா எப்பயுமே பக்தியில ஆன்மீகத்துல மட்டும் நம்ம எவ்வளவு முறை நம்ம பகவத்கீதை பாகவதம் வாசிச்சாலும் சரி இல்லைங்களா, எவ்வளவு முறை நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, எவ்வளவு பக்தி பண்ணாலும் சரி, நம்மளுக்கு அதுல என்ன ஏற்படாது, சலிப்பு அப்படின்றது ஏற்படாது. இன்னும் அதுல நம்மளுக்கு மகிழ்ச்சி தான் கிடைக்கும் இல்லைங்களா? அந்த வகையில பகவத்கீதை நம்ம நல்லபடியா வாசிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு மகிழ்ச்சியும் புது புது அர்த்தங்கள் இன்னும் நல்ல அதுல ஊடுருவி நம்மள கொண்டு போகும் நல்ல புரிதலை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நான் பகவத்கீதை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாக தெரிகின்றது அப்படின்றத ஐன்ஸ்டீன் அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இஸ்கான் பகவத்கீதை உண்மை உருவில் ஏன் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இது என்ன சொல்லணும் அப்படின்னா பகவத்கீதை உண்மை உருவில் அப்படின்னு தான் வந்துட்டு இஸ்கான்ல உள்ள புக்ஸ்ல எல்லாம் இருக்கும். எதனால அப்படின்னா பகவான் யாருக்கு உபதேசம் கொடுத்தாங்க, கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ணாங்க. அந்த தாத்பரியம் மாறாம, ஏன்னா வந்து இப்ப நான் ஒருத்தவங்க கிட்ட ஒரு விஷயம் பேசுறேன்னா அது 10 பேர்கிட்ட போனதுக்கு அப்புறம் 10வது ஒருத்தவங்க கிட்ட சொல்லியிருப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம என்னன்னு கேட்டோம்னா நம்ம சொன்னது அங்க வேற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? வந்து கொஞ்சம் அப்படியே மாற்றங்கள் நடந்திருக்கும் நடுவுல. ஆனா இந்த இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல பகவத்கீதை இதுல என்ன தாத்பரியம்னா எப்பயுமே பரம்பரை பத்தி நம்ம பார்ப்போம் சரிங்களா? 4 பரம்பரைகள் இருக்கு. 4வது அத்தியாயத்துல பார்த்தோம். அந்த மாதிரி பரம்பரை மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாலே அதுல என்ன ஒரு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்கன்னா பகவான் என்ன அர்த்தத்துல கொடுத்துருக்காங்களோ கிரந்தத்தை அந்த தாத்பரியம் மாறாம அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதுல எதுவும் வந்துட்டு புதுசா ஆடப் பண்ணவும் மாட்டாங்க, அதுல இருக்கிறத மறைக்கவும் மாட்டாங்க, தனக்கு தோணுதெல்லாம் அதுல சேர்க்கவும் மாட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப காஷியஸா இருப்பாங்க. அந்த அந்த உள் அர்த்தம் அதுல எந்த மாற்றமும் இல்லாம பார்த்துப்பாங்க. அதனாலதான் வந்து பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் பகவான் சொன்ன முறைக்கே நமக்கு கிடைக்குது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். பகவத்கீதையில 700 ஸ்லோகங்கள் இருக்கு. நல்லபடியா எல்லாத்தையும் நம்ம வாசிக்கணும் அப்படின்னா அர்த்தங்களோட நம்ம தெரிஞ்சுக்கணும்னா 1 வருஷம் ஆகும். 18 நாட்கள்ல நம்ம வந்துட்டு என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் ஆனா உரையாடல் இல்லைங்களா? இது கிருஷ்ணர் வந்து அர்ஜுனுக்கு உபதேசம் பண்ணிருக்காங்க. ஒரு கான்வர்சேஷன். அர்ஜுனர் கேள்விகள் கேட்பாங்க, கிருஷ்ணர் அதுக்கு பதில்கள் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான கான்வர்சேஷன். அப்ப இந்த உரையாடலை நம்ம அதுல முக்கியமான கருத்துக்களுக்கு நம்ம கவனம் கொடுப்போம், தெரிஞ்சுப்போம் நம்ம. சரிங்களா? அப்ப இதை நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு கோர் பாயிண்டா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு நம்ம வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படின்றது ஓரளவுக்கு நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் அது இன்டெப்த் நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியா வாசிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படும். அதனால இது வந்து 18 days கோர்ஸ் லெவல் 1 ஜஸ்ட் ஒரு டேஸ்ட் பண்ற மாதிரி. சரிங்களா? பகவத்கீதையின் மனநிலை அர்ஜுனரின் கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அர்ஜுனர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஏன்னா இங்க வந்து பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுல யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் இருப்பாங்க, அர்ஜுனர் இருப்பாங்க, சஞ்சயன் இருப்பாங்க, திருதராஷ்டிரர் இருப்பாங்க. சரிங்களா? இந்த 4 கேரக்டர்ஸும் இருப்பாங்க. கிருஷ்ணர் பகவான் சரிங்களா, கடவுள் அப்படின்னு நம்ம தெரியும் எல்லாருக்கும். அர்ஜுனர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வந்து டிவோட்டி, பகவானோட ஒரு நல்ல ஒரு பக்தர். சரிங்களா? ரொம்பவே நல்ல இயல்போட உள்ள ஒரு குணத்தில் உள்ள ஒரு மனிதரும். அந்த வகையில் அவங்க கிட்ட எந்த ஒரு குறையுமே இருக்காது. சரிங்களா? அந்த வகையில் அர்ஜுனர் வந்து சிறந்தவங்க எல்லா வகையிலும் அப்படின்ற ஒரு நிலையில நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் திருதராஷ்டர் அவங்க வந்து ஹஸ்தினாபுரத்தோட எம்பரரா பாக்குறோம், கௌரவர்களோட அப்பாவா நம்ம பாக்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு சஞ்சய் அவங்க வந்து திருதராஷ்டரோட காரியதர்சியா இருக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்ப இங்க முக்கியமா யாருக்கும் சம்பாஷணை நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும். அப்ப அர்ஜுனர் எப்படிப்பட்டவங்க, ரொம்ப சிறந்தவங்க எல்லா வகையிலுமே. சரிங்களா? சிறந்த பக்தர், சிறந்த மனிதர், சிறந்த போராளி, வில்லாளி அப்படின்னு எல்லாத்துலயும் சிறந்தவங்க அவங்க. அவங்களுக்கு ஒரு கலக்கம் இருக்குமா, சிறந்தவங்கன்னும் போது அவங்களுக்கு எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இருக்காது இல்லைங்களா? கிருஷ்ணருக்கு பக்தி பண்றாங்க அப்படின் போது எந்த கலக்கமும் இருக்காது. ஆனா இப்ப அர்ஜுனருக்கு ஒரு கலக்கம் ஏற்படுது அப்படின்னும் போது அது எதற்காக அப்படின்னா
நமக்கெல்லாம் பகவத்கீதை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. சரிங்களா? ஏன்னா இப்ப அர்ஜுனன் மூலியமா எப்பயுமே பகவான் என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் கொடுக்கணும் அப்படின்னா, அவங்க டிவோட்டீஸ் மூலியமா நமக்கு கொடுப்பாங்க. அவங்களோட பக்தர்கள் மூலியமா நமக்கு அது கிடைக்க வரும். அந்த வகையில அர்ஜுனருக்கு இப்போ ஒரு கலக்கம் ஏற்படுத்தும் போது அவங்க கொஸ்டின் கேட்கறாங்க. அப்ப பகவான் என்ன பண்றாங்க? பகவத்கீதை உபதேசம் பண்றாங்க. அப்ப பகவத்கீதை அர்ஜுனருக்கு தேவையா அப்படின்னா, அர்ஜுனர் மூலியமா அடுத்து என்ன யுகம் ஆரம்பிக்க போகுது? கலியுகம் இல்லைங்களா? நம்ம இப்ப இருக்கிறது வந்து கலியுகம். ஆஹ் இந்த கான்வர்சேஷன் மகாபாரதம் வந்து துவாபர யுகம். துவாபர யுகத்தோட எண்டுல. அப்போ கலியுகத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப வந்துட்டு அதர்மம் அதிகமா இருக்கும். யாருக்கும் வந்து ஆன்மீகத்துல வந்துட்டு ஒரு இன்வால்மெண்ட் இருக்காது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு பக்தி அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு விருப்பம் இல்லாம இருப்போம் அப்படின்ற வகையில. அப்ப இன்னொன்னு அர்ஜுனர் கூட பகவான் இப்ப இருக்காங்க. ஆனா நம்ம கூட அந்த மாதிரி கலியுகத்துல பகவான் வந்துட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? அந்த வகையில நம்ம கூட பகவான் எப்ப இருக்கணும், நம்மளுக்கு கைடன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அர்ஜுனர் மூலியமா நமக்கு பகவத்கீதை கொடுத்திருக்காங்க. அப்ப கலியுகத்துல பகவான் எப்படி இருப்பாங்கன்னா நம்ம கூட கிரந்த வடிவத்துல இருப்பாங்க. பகவத்கீதை பாகவதம் மூலியமா நம்ம கூடவே அர்ஜுனர் கூட எப்பயும் இருக்கிறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம கூட எப்பயுமே பகவான் வந்து பகவத்கீதை பாகவதம் மூலியமா நம்ம கூடவே இருக்காங்க அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் உணர முடியும். அதுக்கப்புறம் அச்சா விக்கிரகமா கோயில்கள்ல வீட்டுல இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நாம ரூபத்துல சரிங்களா பெயர் சாண்டிங். ஏன்னா கலியுகத்தோட தர்மம் வந்து பகவான் நாமத்தை உச்சரிக்கிறது. அந்த வகையில இந்த 3 விதத்துல பகவான் நம்ம கூடவே எப்படி இருப்பாங்க. அந்த வகையில இப்ப என்னன்னா அர்ஜுனர் மூலியமா நமக்கு என்ன பண்றாங்க? கிருஷ்ணர் வந்து நமக்கு பகவத்கீதை கொடுக்குறாங்க. ஏன்னா இப்ப கிருஷ்ணர் என்ன பண்ணுவாங்க? துவாபரகம் முடிஞ்சோடனே திருப்பி அவங்களோட வைகுண்டம் கோலோகத்துக்கு போயிடுவாங்க இல்லைங்களா? அப்ப நமக்கு இப்ப தனிமை இருக்கு, வழிகாட்டுறதுக்கு யாரும் இல்லை. அப்ப அந்த மாதிரி இருக்கும் சமயத்துல பகவான் நமக்கு உபதேசம் மூலியமா நம்ம கூட இருக்காங்கன்றது அர்த்தம். அப்ப அர்ஜுனனின் கலக்கமும் மாயவின் தோற்றமும் கிருஷ்ணனின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்காக கிருஷ்ணர் பகவத்கீதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. பகவத்கீதை முதலில் கேட்பவர் அர்ஜுனர் என்றாலும் அது அனைவரின் நலனிற்காகவே, நம்ம எல்லாருக்காகவும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அர்ஜுனரின் தீர்க்கமற்ற தன்மை. கிருஷ்ணர் 2 படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருட்சேத்திர போரில் போராட அர்ஜுனர் சிரமப்பட்டார் அப்படின்னு பாக்குறோம். இப்ப இது எங்க நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மகாபாரத போர் நடக்குது சரிங்களா? வியாசர் அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க? நமக்கு வேதங்களை 4 தொகுத்து கொடுத்துருக்காங்க. வேதத்தை எல்லாராலையும் படிக்க முடியாதுன்றதுக்காக சரிங்களா? ஏன்னா அது ரொம்ப மிகப்பெரிய கடல் இல்லைங்களா? அப்ப அதுல நம்ம எல்லாராலையும் படிக்க முடியாது அப்படின்றதுக்காக ஈஸியான முறையில உபனிஷத்கள், புராணங்கள், இதிகாசங்கள் அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் மகாபாரதம்ன்றது இதிகாசம். அதுல வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா இப்ப கௌரவர்கள், பாண்டவர்கள் எப்படின்னு 2 தரப்பினருக்கு இடையில என்ன ஆகுதுன்னா சண்டை நடக்க போகுது. அப்ப அந்த சண்டை யாருக்குன்னு பார்த்தோம்னா சகோதரர்களுக்கு இடையில சண்டை சரிங்களா? அந்த வகையில இப்ப அர்ஜுனர் என்ன பண்றாங்க அப்படின்னா இப்ப எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க, சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஆனா அர்ஜுனருக்கு இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எய்தாப்புல யாரு கூட சண்டை போட போறாங்கன்றதை பார்க்கும்போது அவங்களுக்கு குழப்பம் வந்துருது. ஏன்னா அவங்க எல்லாருமே இவங்களோட சகோதரர்களா இருப்பாங்க, அப்புறம் இவங்களோட உறவினர்களா இருப்பாங்க, எல்லாரும் இவங்க மேல ரொம்ப அன்போடு இருந்தவங்களா வேற இருப்பாங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு அங்க போர் பண்றதுல சிரமம் ஏற்படும், குழப்பம் ஏற்படும் சரிங்களா? அப்பதான் வந்துட்டு பகவான்ட்ட அவங்க சரணாகதி பண்ணுவாங்க. அப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாங்க? 2 படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருட்சேத்திர போரில் போராட அர்ஜுனர் சிரமப்பட்டார். ஏன்னா எல்லாருமே யாரு? அவங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் இல்லைங்களா? அதுவும் இவங்க மேல ரொம்ப அன்பு வச்சிருந்தவங்க. அவர் ஸ்ரீ கிருஷ்ணனிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா? அப்ப பகவத்கீதை எப்போ பேசப்படுறது? ஒரு போராட்டம் நிறைஞ்ச ஒரு இடத்துல குழப்பமுள்ள அர்ஜுனருக்கு பகவான் கொடுக்கிற இன்ஃபர்மேஷன், அதாவது உபதேசங்கள் இல்லைங்களா? அந்த வகையில நமக்கும் வாழ்க்கை எப்படி இருக்கு? இப்போ ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கை தான் இல்லைங்களா? ரொம்ப பீஸ்ஃபுல்லா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றது கொஞ்சம் அது எல்லாருக்கும் அப்படி ஒரு அமைப்பு இருக்காது இல்லைங்களா? அப்போ ஒரு போராட்டம், அதுவும் கலியுகம், அதர்மம் வேற நிறைய இருக்கும் இல்லைங்களா? அப்போ ஒரு போராட்டம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையில அமைதியற்ற மனநிலையில நம்ம எல்லாம் இருக்கோம் இல்லைங்களா? எப்பயும் ஒரு படபடப்பு, ஒரு டென்ஷன், பயம் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில இருக்கு. அப்ப இந்த நிலையில நம்மளுக்கு என்ன தேவை? அர்ஜுனருக்கு என்ன தேவைப்பட்டுச்சு? பகவத்கீதை இல்லைங்களா? அந்த வகையில் நமக்கும் பகவத்கீதை நம்மளும் நல்லபடியா அர்ஜுனரோட பக்கத்துல இருந்து கேட்டு நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் என்ன ஏற்படும்? தெளிவு ஏற்படும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கீதை மகாத்மியம். இது வந்து ஆதிசங்கரர்
அவங்க வந்து கொடுத்த ஸ்லோகங்கள். பகவத்கீதையோட உயர்ந்த தாத்பரியத்தை இந்த ஸ்லோகங்கள்ல ஆதிசங்கரர் குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த வகையில என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன். சரிங்களா? யார் ஒருத்தவங்க பகவத்கீதைய நல்லபடியா ஃபாலோ பண்றாங்களோ, தெரிஞ்சுக்கிறது இல்ல, ஃபாலோ பண்றவங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதை உள்வாங்கி அதை மறுபடியும் யாரு வாழ்க்கையில கொண்டு வராங்களோ, வாழ்வின் எல்லாவித துயரத்திலிருந்தும் இயக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். அவங்களால என்ன பண்ண முடியும்? இந்த வாழ்க்கையில் உள்ள துயரத்துல இருந்து, கஷ்டங்கள்ல இருந்தும், ஏக்கம் நிறைய இருக்கும் இல்லையா நமக்கும். அப்ப அந்த ஏக்கத்துல இருந்து என்ன பண்ண முடியும்? விடுதலை அடைய முடியும். எப்போ? பகவத்கீதையில பகவான் கொடுத்த உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு, நம்மளுக்கு இந்த வாழ்க்கையில பயம் இருக்கும் இல்லைங்களா? அடுத்து என்ன அப்படின்றதுல நம்மளுக்கு பயம் இருக்கும். என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அந்த வகையில் நம்மளுக்கு பயம் இருக்கும். நம்ம நினைச்சது நடக்குமா நடக்காதா அப்படின்றதுல பயம் இருக்கும் இல்லைங்களா? அப்ப பயம்லாம் இருக்கு இல்லைங்களா இந்த வாழ்க்கையில. இவ்வாழ்வின் பயம் முழுவதிலும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகின்றான். அப்ப இந்த பிறப்பிறப்பு முதுமை நோய் அப்படின்றத உண்மையான பயம். சரிங்களா? ஆனா அது அந்த மாதிரி ஒண்ணு நிகழ்வுன்றது நம்மளுக்கு கவனமே இருக்காது. சின்ன சின்ன கஷ்டங்கள்லாம் பெருசா நினைச்சு பயந்துட்டு இருப்போம். ஆனா பிறப்பிறப்பு முதுமை நோய்ன்றது மிகப்பெரிய பயம். அப்ப அதுல இருந்து நம்ம என்ன பண்ணிடுவோம்? விடுதலையாகி நம்ம பகவானோட லோகத்தை நம்ம அடைவோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். பகவத்கீதை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால், சரி, பகவான் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? யார் ஒருத்தவங்க ஆர்வத்தோட அக்கறையோட நல்லபடியா பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறாங்களோ, அவங்களோட பாபங்கள்லாம் செயல்படாமல் போகும். நம்ம நிறைய பிறவிகள் எடுத்திருக்கோம் இல்லையா? அந்த பிறவிகள்ல இருந்த பாபங்கள்லாம் தொலைஞ்சு போகும். ஏன்னா இதெல்லாம் பகவானோட ஸ்லோகங்கள். பகவத்கீதையில இன்னொரு முக்கியமான தாத்பரியம் என்னன்னா, மத்த கிரந்தங்கள்ல பகவானை பத்தி யாராவது உபதேசம் பண்ணிருப்பாங்க நமக்கு. ஆனா பகவத்கீதை பகவானே சொன்ன ஸ்லோகங்கள், கிருஷ்ணரே சொன்ன ஸ்லோகங்கள். அதனால உத்தம ஸ்லோகங்கள். நமக்கு என்ன அது கொடுக்கும்? பகவத்கீதை தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட பாபங்கள்லாம் தொலையும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் ஆதிசங்கரர் குறிப்பிட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, துர்கா மாதாஜி, ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. सर्वोपनिषदो गावो दोक्ता गोपालनन्दनः पार्थो वत्स सुधीर्भोक्ता दुग्धं गीतामृतं महत्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா உபதேசங்களின் சாரமான கீதோபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? உபனிஷத்கள் அப்படின்றது இருக்கு. வேதங்கள்ல இருந்து வேதாந்த சூத்ரா, வேதாந்த சூத்திரத்துல இருந்து உபனிஷத்கள் அப்படின்னு வந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அந்த வகையில உபனிஷத்துன்றது நம்மள பகவான் கிட்ட அருகாமையில கொண்டு போய் சேர்க்கிற விஷயங்கள் தான் உபனிஷத்னு சொல்லுவோம். அந்த வகையில பகவத்கீதைன்றது கீதோபனிஷத் அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம். சரிங்களா? 108 முக்கியமான உபனிஷத்கள் இருக்கு. அதுல 10 உபனிஷத்கள் ரொம்ப முக்கியம். அந்த 10ல ரொம்ப முக்கியமானது பகவத்கீதை. இதுல என்ன அப்படின்னு நம்ம தாத்பரியம் பார்த்தோம்னா, கீதோபனிஷத் இது வந்து பசு மாதிரி. சரிங்களா? பகவத்கீதை இடையர்குல சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணனால் கறக்கப்படுகிறது. பகவானால கறக்கப்படுது. அர்ஜுனர் கன்று போன்றவர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பசு நல்ல பால் கறக்கணும் அப்படின்னாலே அதுக்கு கன்று வேணும் இல்லைங்களா? கன்று பார்த்துச்சுன்னா அந்த பாசத்துல அந்த அன்புல என்ன பண்ணுவோம்? இன்னும் நிறைய பால் அதுக்கு சுரக்கும் இல்லைங்களா? அந்த வகையில பகவானுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் எப்படின்னா, அவங்க மேல எல்லாரும் யார் பக்தியோட இருக்காங்களோ அவங்களும் ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? அப்ப அர்ஜுனரை பார்த்தோன்னே பகவானுக்கு என்ன ஏற்படுது? நிறைய அவங்க மேல அன்பு பாசம் ஏற்பட்டு என்ன பண்றாங்க? அவங்க நிறைய அவங்க கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லபடியா உபதேசங்கள் கொடுக்குறாங்க. சரிங்களா? அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை என்னும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள். பகவத்கீதை வந்து பசு மாதிரி, கிருஷ்ணர் வந்து பால் கறக்கும் இடைக்குல சிறுவன், அப்புறம் அர்ஜுனர் வந்து கன்று போன்றவங்க. ஆனா அந்த கறந்த பால் யாருக்காக அப்படின்னு பார்த்தோம்னா நமக்காக. சரிங்களா? அறிவு சான்றோரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை என்னும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள். நம்ம எல்லாம் அந்த அமிர்தத்தை எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பக்தி பண்ணணும். அந்த இனிமையான பக்தி நம்ம பகவானுக்கு பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அர்ஜுன விஷாத யோகம் இதுதான் முதல் அத்தியாயம். 18 அத்தியாயங்கள்ல அதுல அர்ஜுனரின் கவலை அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அப்ப விஷாதன்னா கவலை அப்படின்னு அர்த்தம், கஷ்டம் அப்படின்னு. இப்ப அர்ஜுனர் எப்படி இருக்காங்க? ரொம்ப சோகமா இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அவங்க யார் கூட போர் பண்ணணும்? கௌரவர்கள் கூட இல்லைங்களா? அப்புறம் பீஷ்மர், துரோணாச்சாரியர்,
இப்படின்னு எல்லாரும் அவங்க மேல ரொம்ப பீஷ்மர் துரோணாச்சாரியெல்லாம் அவங்க மேல ரொம்ப அன்பா இருந்தவங்க, அக்கறையோட இருந்தவங்க இல்லைங்களா. சின்ன வயசுல இருந்து அவங்க நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. இவங்களெல்லாம் அவங்க என்ன பண்ணணும் இப்ப போர்ல அழிக்கணும். அப்ப அவங்களுக்கு என்ன ஆகுது, மனசு வரல. அப்ப அவங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுது. அப்ப அவங்களுக்கு கவலையா இருக்கு. அப்ப இந்த கவலையோடு உள்ள மனசுல என்ன பண்றாங்க அவங்க, பகவான் கிட்ட சரணாகதி பண்றாங்க. சரிங்களா. அவங்க யார்கிட்ட சரணாகதி பண்றாங்க, பகவான் கிட்ட. அதுவும் நம்ம கவனிக்கணும். இங்க பகவத்கீதையில நம்ம எல்லா விஷயங்களையுமே நம்ம வந்து பார்க்கணும். அர்ஜுனரோட தன்மை என்ன, அவங்களோட குணம் என்ன, அவங்களோட அந்த விதம், பகவத்கீதை எடுத்துக்கிற அந்த பக்குவம். ஏன்னா திருதராஷ்டிரம் கேட்டிருக்காங்க, ஆனா அவங்களுக்கு எந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனும் ஏற்படல. ஆனா அர்ஜுனர் என்ன பண்றாங்க, கவலையோட இருக்காங்க இப்ப. ஆனா பகவத்கீதை கேட்டதுக்கு அப்புறம் அந்த போர் இருக்குதான். பகவான் என்ன சொல்லல, போர் பண்ணாத, கவலைப்படுறியா, கஷ்டமா இருக்கா, போர் பண்ண வேணாம் விட்டுட்டுன்னு சொல்லவே இல்லை. போர் பண்ணணும்னு தான் சொல்றாங்க இல்லைங்களா. ஆனா ஆரம்பத்துல எப்படி இருக்காங்க, பயப்படுறாங்க அந்த போர் பண்ண. ஆனா பகவத்கீதை கேட்டதுக்கு அப்புறம் உத்வேகம் ஏற்பட்டு அதே போர் அவங்க என்ன பண்றாங்க, நல்ல என்துவா பண்றாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம பகவத்கீதையை அர்ஜுனர்கிட்டே நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில உள்ள கஷ்டங்களையும் நம்ம என்ன பண்ணலாம், பகவத்கீதையை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கும் போது நம்மளால எதிர்கொள்ள முடியும், நல்லபடியா ஓவர் கம் பண்ண முடியும். இது ஒரு விஷயம். இன்னொன்னு வந்து அவங்க யார்கிட்ட சரணாகதி அடைகிறாங்க அப்படின்றத பாக்குறோம் இல்லைங்களா. பீஷ்மர் கிட்டயோ இல்ல துரோணாச்சாரியர் கிட்டயோ இல்ல யுதிஷ்ட மகாராஜர் கிட்டயோ அவங்க போய் சரணாகதி அடையல. அவங்க யார்கிட்ட அடையிறாங்க, பகவான் கிட்ட. அந்த மாதிரிதான் நம்மளுக்கு வாழ்க்கையில எப்பயும் எதுவும் குழப்பம் இருந்தது அப்படின்னா, சுத்தி யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒண்ணு சொன்னாங்க அப்படின்னு நம்ம போயிட்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்மள என்ன பண்ணிடுவாங்க, சில சமயம் மிஸ்கைட் பண்ணிடுவாங்க இல்லைங்களா. அப்ப நம்ம யார்கிட்ட சரணாகதி பண்றோம், யார்கிட்ட கைடன்ஸ் எடுத்துக்கிறோம்ன்றது ரொம்ப முக்கியம். அந்த வகையில அவங்க கிருஷ்ணர்கிட்ட சரணாகதி அடைகிறாங்கன்றது நம்ம கவனிக்கிறோம். அந்த வகையில இப்ப நம்ம முதல் அத்தியாயத்துக்கு நம்ம வரோம். ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறோம். இப்ப பார்த்தோம்னா 3 பேர் இருக்காங்க இங்க. ஒரே ஒரு சுச்சுவேஷன் தான் இல்லைங்களா. போர் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான். ஆனா 3 நேச்சர்ல உள்ள மனிதர்கள் நம்ம பாக்குறோம். ஃபர்ஸ்ட் யாரை பாக்குறோம் அப்படின்னா திருதராஷ்டிர பாக்குறோம். திருதராஷ்டிர யாரு அப்படின்னா அவங்க ஒரு எம்பரர் இல்லைங்களா, சக்கரவர்த்தி ஹஸ்தினாபுரத்துக்கு. அவங்க வந்து ஒரு அப்பா பையன் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் மட்டும் கிடையாது. துரியோதனனோட அவங்க ஒரு எம்பரர், அரசர்னும் போது அதற்கான ஒரு நிலைன்னு ஒண்ணு உண்டு. எல்லா பிரஜைகளையுமே அவங்க வந்து பாதுகாப்போட பாத்துக்கணும், தர்மத்தோட நாட்டை ஆளணும், இப்படின்னு அவங்களுக்குன்னு பொறுப்புகள் அதிகம் இல்லைங்களா. ஆனா இவங்க என்ன பண்ணிடுறாங்க, தன்னோட பிள்ளை மேல உள்ள அன்புனால என்ன பண்ணிடுறாங்க, ஒருதலை பட்சமா யோசிச்சிடுறாங்க இல்லையா. தன்னோட பிள்ளைக்கு ராஜ்யம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க விருப்பப்படுறாங்க. அடுத்து வந்து இவங்கதான் இவங்களுக்கான ஆக்சுவலா யார் வந்துட்டு கிங் ஆகணும், யுதிஷ்ட மகாராஜர். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, துரியோதனனுக்கு ராஜ்யம் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அப்போ ஒரு அரசனா இருக்கும்போது அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, தன்னோட விஷயம் அப்படின்னு யோசிக்காம ஜென்ரலா கண்ட்ரிக்காக அவங்க எல்லாத்தையும் நல்லபடியா தர்மப்படி அவங்க யோசிச்சிருக்கணும். ஆனா அப்படி பண்ணல இல்லைங்களா. அப்ப அந்த வகையில இவங்களை பார்க்கும்போது நம்ம தமோ குணத்தின் அடிப்படையில பாக்குறோம். பயமும் அவங்களுக்கு உண்டு. அதுக்கப்புறம் இவங்க யார் அப்படின்னா ரஜோகுணத்தில் உள்ள நிலையில துரியோதனன் நம்ம பாக்குறோம். துரியோதனன் என்ன பண்றாங்க, ரொம்ப பேராசை இல்லைங்களா. ஆக்சுவலா ராஜ்யம் யாருக்கு கிடைக்கணும், யுதிஷ்ட மகாராஜருக்கு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, தனக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அடுத்தவங்களோட தனக்கு கிடைக்கணும் அப்படின்னும் போது அது என்ன ஆகும், பேராசை ஆகும் இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி ஒரு மனநிலை இவங்க சண்டை போட முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இதை வந்து ரஜோகுணம் நம்ம வந்துட்டு பாக்குறோம். ஏன்னா நிறைய ஆசைப்படுறது, பேராசைப்படுறது இதெல்லாம் ரஜோகுணத்தின் அடையாளமா பாக்குறோம். எவ்வளவுக்குள்ள ஆசைப்படுறோமோ அவ்வளவுக்குள்ள அது கிடைக்குமோ கிடைக்காதுன்ற ஏக்கம், பயம் இதெல்லாம் கலந்துருக்கும். அப்ப எப்படி இருப்பாங்க, ஆன்சைட்டியோட இருப்பாங்க சரிங்களா. இது ரஜோகுணம் அப்படின்னு பாக்குறோம். இவங்க பார்த்தோன்னா அர்ஜுனர், இவங்க சத்துவகுணத்துல இருக்காங்க. இவங்களோட நிலை எப்படி இருக்கு, ஏற்கனவே நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சாச்சு பாண்டவர்கள் இல்லைங்களா. திரௌபதி அம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் விஷம் கொடுத்தாச்சு. அவங்கள வந்துட்டு சூதாட்டம் பண்ணி அதுலயே அவங்கள தோக்கடிச்சிட்டாங்க. அப்புறம் நிறைய அவங்கள அந்த பேலஸ்ல வச்சு எரிக்கிறதுக்கெல்லாமும் முயற்சி பண்ணிட்டாங்க இல்லைங்களா, வாரணாவதம் இந்த மாதிரி இடத்துலலாம். அப்ப இந்த மாதிரி நிறைய கஷ்டங்களை ஏற்கனவே கொடுத்தாச்சு. ஆனா அதுக்கப்புறமும் என்ன பண்ணாங்கன்னா சமாதானம் பண்றதுக்காகவும் போனாங்க கடைசியா. சரி நம்ம வந்துட்டு மறுபடியும் போர் பண்ண வேண்டாம், ஒரு 5 நிலமாவது கொடுங்க. ஏன்னா வந்து ஒரு சத்திரியன் அப்படிங்கும்போது ஆட்சிதான் பண்ணணும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பிராமணர், சத்திரிய, வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு 4 வகையான பிரிவுகள் இருக்கும். அப்போ ஒரு சத்திரியர்கள் போது, அரசர்னும் போது அவங்க என்ன பண்ணணும்னா அவங்களோட தர்மப்படி அவங்க ஆட்சி பண்ணணும். சரி 5 ஊர் கொடுங்க, நாங்க வந்து அதை வச்சு நாங்க வந்து
ஆட்சி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சமாதானத்துக்காக கிருஷ்ணரே போவாங்க. ஆனா அப்படியே வந்துட்டு ஒரு குண்டு மணி நிலம் கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்க இல்லைங்களா? அந்த வகையில பாண்டவர்கள் ஏற்கனவே நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சாச்சு. இருந்தாலும் இப்ப போர் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இந்த போர் நமக்கு வேணுமா? ஏன்னா வந்து பீஷ்மர், துரோணர் இவங்க எல்லாம் வந்துட்டு உடலை விட்டுருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு என்ன பண்றாங்க, எனக்கு இந்த போர் வேண்டாம், இந்த ராஜ்யம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுல நினைக்கிறாங்க இல்லைங்களா? யாருக்கும் துன்பம் ஏற்படக்கூடாதுன்னு. இதுதான் சத்துவகுணத்தின் அடையாளம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். யாருக்கும் எப்பயும் துன்பம் ஏற்படக்கூடாது, எப்பயும் தர்ம வழியில நடக்கணும் அப்படின்ற நிலையெல்லாம் சத்துவகுணத்துல நம்ம பாக்குறோம். அப்ப இப்ப போர் நடக்க போகுது. ஆனா இவங்க தமகுணத்தின் அடையாளமா நம்ம பாக்குறோம். ஒரு அரசரா இருந்து என்ன பண்றாங்க, ஆனா தன்னோட பிள்ளைய பத்தி மட்டும் யோசிச்சிடுறாங்க. இவங்க வந்து ரொம்ப ஆசைகள் அதிகமா இருந்து ரஜோகுணத்தின் அடிப்படையில சுயநலமா யோசிக்கிறாங்க. இவங்க வந்து இப்பயும் என்ன பண்றாங்க, யாருக்கும் எந்த கஷ்டமும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சு தர்ம வேலை யோசிக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ ஒரே ஒரு சுச்சுவேஷன், ஆனா 3 நிலையில மனிதர்கள் பாக்குறோம். இதே மாதிரிதான் இந்த 3 குணம் தான் சரிங்களா? எல்லார்கிட்டயும் இருக்கு. இப்ப இங்க தனித்தனியா பர்சனாலிட்டி பாக்குறோம் நம்ம. ஆனா வந்து இந்த சத்துவகுணம், ரஜகுணம், தமகுணம்ன்றது எல்லார்கிட்டயுமே உண்டு. ஒரு மனிதனாலே இந்த 3 குணமும் அவங்க கிட்ட இருக்கும். இப்ப நமக்கு ஒரு சுச்சுவேஷன் வரும். அந்த சுச்சுவேஷன்ல நம்மளால நேர்மையா இருக்க முடியும்னா நேர்மையா இருப்போம். இல்ல அப்படின்னா கொஞ்சம் எப்படியாவது வேற வழியாவது நம்ம அந்த ஆசையை நம்ம அடையணும்னு முயற்சி பண்றோம் இல்லைங்களா? அப்ப ரஜகுணம் தமகுணம் வழியாவது அடையணும்னு நம்ம விருப்பப்படுவோம் இல்லைங்களா? அப்ப அந்த சுச்சுவேஷன் ஒண்ணுதான். ஆனா வந்து நம்ம அந்த குணத்தின் அடிப்படையில எதை நம்ம எப்படி அதை நம்ம அணுகுறோம் அப்படின்றது அங்க முக்கியம். அப்ப இந்த தாத்பரியத்துல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த முக்குணங்கள் பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். அதுல எந்த குணத்துல இருக்கணும் தெரிஞ்சுப்போம். எப்படிப்பட்ட செயல்கள் செய்யணும்ன்ற தெரிஞ்சுப்போம். யாருக்கு எப்படி பக்தி பண்ணணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுப்போம் பகவத்கீதையில. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா துர்கா மாதாஜி. பிரணாம்ஸ். 1.1 ஸ்லோகம் வாசிச்சிடலாங்களா? हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। ओम श्री परमात्मने नमः। अथ प्रथमोऽध्यायः अर्जुन विषाद योग। धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेतायुयुत्सवः मामकाः पाण्डवाश्चैव किम् अकुर्वत संजय। हरे कृष्ण माताजी। माताजी டிவோட்டிஸ்க்கு ஒரு ஜென்டல் ரிமைண்டர் மாதாஜி, சாட் பாக்ஸ்ல அட்டெண்டன்ஸ்க்கான லிங்க் போஸ்ட் பண்ணிருக்கேன். டிவோட்டிஸ் அவசியம் எல்லாரும் மார்க் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருட்சேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே அப்படின்னு இங்க கேக்குறாங்க. சரிங்களா? திருதராஷ்டிரர் சொன்ன ஸ்லோகம் இது. புண்ணிய யாத்திரை தலம் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? குருட்சேத்திரம் அப்படின்றது. குருட்சேத்திரம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப வந்துட்டு நல்ல நல்ல செயல்கள்லாம் செய்யற ஒரு இடம். சரிங்களா? தர்மமான காரியங்கள்லாம் செய்யற ஒரு இடம். தேவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம்னு சொல்லுவாங்க அது. சரிங்களா? அங்கதான் வந்துட்டு எதுவும் இந்த பூலோகத்துல எதுவும் யாகங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொன்னா தேவர்களும் ரொம்ப விருப்பப்பட்டு செய்யக்கூடிய இடம் அந்த குருட்சேத்திரம். அந்த வகையில் அங்க எப்பயுமே தர்மமே தழைச்சி இருக்கும் அப்படின்ற ஒரு நிலை அந்த கஷேத்திரத்துக்கு. சரிங்களா? அப்ப அந்த இடத்துலதான் என்ன பண்ண போறாங்க, இப்ப போர் பண்ண போறாங்க. இப்ப திருதராஷ்டிரருக்கு ஒரு பயம் வந்துருது. ஏன்னா அந்த இடம், அதனாலதான் இங்க சொல்றாங்க புண்ணிய யாத்திரை தலைமை குருட்சேத்திரத்தில். ஏன்னா இவங்களோட பிள்ளைங்க வந்துட்டு என்ன பண்ணல, இப்போ தர்ம வழியில இல்லைங்களா? ஆனா வந்துட்டு இப்ப அந்த இடத்துல வந்து போர் நடக்க போகுது. அங்க எப்பவுமே தர்மம் தான் தழைச்சிருக்கும். அந்த வகையில இவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கலக்கமும் அதனால ஏற்படுது. அதுக்கப்புறம் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் நீங்க என்ன சொல்றாங்க, இப்ப பாண்டு இல்ல, அப்ப பாண்டோட பிள்ளைகளையும் இவங்கதான் பாத்துக்கணும் இல்லைங்களா? எல்லா பிரஜைகளையுமே ஒரு அரசர் பாத்துக்கணும். அந்த வகையில பாண்டு வேற இல்ல. அப்ப பாண்டு அவங்களோட தம்பி, அவங்களோட பிள்ளைகளையும் இவங்களோட பிள்ளைகளா பாத்துக்கணும். ஆனா இவங்க என்ன பண்ணிடுறாங்க, என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்யுதுன்னா சஞ்சயனே அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அந்த வகையில தன்னோட பிள்ளைங்க மேல கொஞ்சம் அதிகமா பாசம் வச்சிருக்காங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் இங்க நம்ம பாக்குறது. தர்மக்ஷேத்ரே மாமக்க பாண்டவ சேவ கிம் குர்வத சஞ்சய். இதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப வந்துட்டு இதுக்கு ஒரு உதாரணம் நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? திருதராஷ்டிரோட மனநிலை எப்படி இருக்குன்னா, ஒரு இப்ப வந்து பால் இருக்கு அப்படின்னா அதுல வந்து கொஞ்சம் புளிப்பு பதார்த்தம் சேர்த்தோன்னா என்ன ஆகும், பிரிஞ்சிடும் இல்லைங்களா?
அந்த பால் தனியா, அந்த தண்ணீர் தனியா பிரிஞ்சிடும். அப்புறம் அந்த பால் கட்டியிலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், ஸ்வீட்லாம் செஞ்சு எடுத்துக்கலாம் இல்லைங்களா? அந்த வகையில இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஒரே குடும்பம் தான் கௌரவர்கள், பாண்டவர்கள் அப்படின்றதுல. ஆனா அதுல அந்த சுயநலம், ஆசைன்ற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? தன்னோட பிள்ளைங்களுக்கு ராஜ்யம் அப்படின்னு அந்த ஒரு எண்ணத்தினால என்ன ஆயிடுது இப்ப, அந்த குடும்பம் வந்து 2ஆ இருக்கு. பாண்டவர்கள், கௌரவர்கள் தனித்தனியா இருக்காங்க. அதுல ராஜ்யத்தை தன்னோட பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு மனசுல இருக்கிறது நமக்கு தெரிய வருது. ஹரே கிருஷ்ண மாதாஜி 1.3 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கீதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण प्रणाम माताजी, माता प्रणाम जी। माताजी, प्रणाम। पश्यतां पाण्डुपुत्राणाम् आचार्यमहितिं समं व्यूढां द्रुपदपुत्रेण तव शिष्यने धीमदा। ஆச்சாரியரே, துருபத குமரனான உங்கள் புத்திசாலி சிறுநாள் நேர்த்தியாக அணிவகுக்கப்பட்ட பாண்டு புத்திரரின் மாபெரும் படையை பாருங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. இப்ப நம்ம 1.3 ஸ்லோகம் நம்ம பாக்குறோம். அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, துரியோதனன் சொல்றாங்க சரிங்களா? என் ஆசிரியரே, துரோணாச்சாரியர்கிட்ட கேக்குறாங்க, ஏதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதனின் மகனால் சரிங்களா திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு இங்க சொல்றாங்க. இப்ப இவங்க எப்படி இருக்காங்க, ரஜோகுணத்துல இருக்காங்க. நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ரொம்ப பயத்தோட, தனக்கு ராஜ்யம் கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற ஒரு பயத்தோட, ஏக்கத்தோட இவங்க இருக்காங்க. அதான் ரஜோகுணத்தோட அடையாளம். நிறைய ஆசைகள் இருக்கும், ஏக்கங்கள் அதிகமா இருக்கும், பயம் அதிகமா இருக்கும். அதுதான் வந்து ரஜோகுணத்தின் அடையாளம். அந்த மாதிரி இப்ப என்ன பண்றாங்க, துரியோதனன் வந்து கேக்குறாங்க. யார்கிட்ட கேக்குறாங்கன்னா, துரோணாச்சாரியர்கிட்ட. துரோணாச்சாரியர் தான் கௌரவர்கள், பாண்டவர்கள் 2 பேருக்குமே ஆச்சாரியர் இல்லைங்களா? நல்ல எல்லா கலைகள், வித்தைகள்லாம் அவங்க கிட்ட இருந்தா 2 பேருமே கத்துக்கிறாங்க. கௌரவர்கள், பாண்டவர்கள் 2 பேருமே. துரோணாச்சாரியருக்கு எப்பயுமே பாண்டவர்கள் மேல ரொம்ப விருப்பம், அதுவும் அர்ஜுனர் மேல அலாதி பிரியம். அதுவும் இல்லாம இப்ப இங்க இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, துருபதன் மகனால் திருஷ்டத்யுமன் சரிங்களா? துருபதன் யார் அப்படின்னா, துரோணாச்சாரியரோட ஃப்ரெண்டு. சின்ன வயசுல அவங்க 2 பேரும் குருகுலத்துல ஒன்னாதான் படிச்சாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க 2 பேருமே, துருபதனும் துரோணாச்சாரியரும். துருபதன் வந்து ஒரு சத்திரியர், துரோணாச்சாரியர் பிராமணர். ஆனா 2 பேரும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. கிருஷ்ணர், சுதாமா அவங்களும். கிருஷ்ணர் வந்து சத்திரியன், சுதாமா வந்து பிராமணர் இல்லைங்களா? அந்த மாதிரி இவங்க 2 பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. ஆனா என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச காலத்துல அவங்களுக்குள்ளார ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டுருது. அதனால என்ன ஆயிடுது அப்படின்னா, துருபதன் வந்து துரோணாச்சாரியரை இன்சல்ட் பண்ணிடுறாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, துரோணாச்சாரியர் வந்து துருபதனை பாண்டவர்கள், கௌரவர்கள் எல்லாம் வச்சு அவங்க வந்து வீழ்த்திடுறாங்க. இப்ப துருபதனுக்கு ரொம்ப கோபம் வந்துரும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பெரிய யாகம் ஒண்ணு வளர்த்து, அந்த யாகத்தின் மூலியமா ஒரு தேவ புதல்வன் அவங்க வந்து வரமா வாங்குவாங்க. அவங்க பேரு திருஷ்டத்யுமன். எதுக்காக அந்த பிள்ளை கேட்டிருப்பாங்கன்னா, துரோணாச்சாரியர் அழிக்கிறதுக்காகவே கேட்டிருப்பாங்க சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு குழந்தையா அவங்க வராங்க. யாரு, திருஷ்டத்யுமன். அவங்கதான் இப்ப பாண்டவர்களோட சேனைய வழி நடத்துறாங்க. அவங்களும் வந்துட்டு துருபதன் யாருகிட்டதான் பயிற்சிக்கு அனுப்புனாங்கன்னா, துரோணாச்சாரியர்கிட்ட அனுப்புனாங்க. துரோணாச்சாரியர் அழைக்கிறதுக்காக திருஷ்டத்யும்ன வாங்கினாங்க. திருஷ்டத்யும்ன அவங்களும் யார்கிட்டயும் பயிற்சிக்காக அனுப்புனாங்க அப்படின்னா, துரோணாச்சாரியர்கிட்ட அனுப்புனாங்க. துரோணாச்சாரியர் அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம நல்லபடியா சொல்லிக் கொடுத்தாங்க. தன் அழிக்க போற குழந்தைன்னு தெரியும், இருந்தாலும் அவங்களுக்கு நல்லபடியா சொல்லிக் கொடுத்தாங்க பயிற்சிகள்லாம். இப்ப இத வந்துட்டு இங்க என்ன பண்ணாங்க, துரியோதன் சொல்லி காமிக்கிறாங்க, நீங்க சொல்லி கொடுத்தீங்க, அதனால வந்து இப்ப எவ்வளவு நல்லபடியா அவங்கலாம் ஆர்மி வந்து அமைச்சிருக்காங்க. நீங்க வந்து இன்னும் நல்லபடியா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், எங்க கூட இருந்து நீங்க இன்னும் நல்லபடியா போர் பண்ணணும். அர்ஜுனன் மேல உள்ள பாசத்தினாலோ வேற எந்த ஒரு நிலையிலும் நீங்க அவங்க பக்கம் போயிடாம எங்க கூடவே இருக்கணும் அப்படின்றத அவங்களுக்கு நினைவுபடுத்துறாங்க. அதுவும் இல்லாம துருபதனுக்கும் அவங்களுக்கும் ஏற்கனவே பகையும் இருந்தது அப்படின்றதையும் அவங்க சொல்லி காமிக்கிறதுக்காக அப்படி அவங்க சொல்றாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம் சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி 1.19 ஸ்லோகம். துர்கா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. साकोशा ताद्राष्ट्राणां हृदयानि वियदारयत् नभश्च पृथिवीं सैवदुमुलो அப்பியனுநாதயன். பல்வேறு சங்கோதிகளின் முழக்கம் பேர்வழியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப பார்த்தோம்னா இந்த ஸ்லோகத்துல துரியோதனனோட
எல்லாரும், அதாவது திருதராஷ்டிரோட பிள்ளைகள் எல்லாரோட மனசு வந்து ரொம்ப பயத்துல இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எதனால அப்படின்னா, போர் ஆரம்பிக்க போகுது, சங்கநாதம் முழங்குது. சரிங்களா? அப்ப எல்லாரும் சங்கநாதம் முழங்குறாங்க. சங்கொலி கேட்ட உடனே என்ன ஆகுது? பயம் எப்ப வரும் அப்படின்னா, நம்ம எல்லாமே சரியா செஞ்சோம், நேர்மையா இருந்தோம்னா நம்மளுக்கு பயம் எப்பவுமே ஏற்படாது. அது தனி தெம்பு கொடுக்கும் இல்லைங்களா? நம்ம எப்பவுமே தர்ம வழியில இருந்தோம்னாலே குழந்தைங்க கூட தப்பு பண்ணாதான் பயப்படுவாங்க, தப்பு பண்ணலன்னா தைரியமா இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரிதான், அந்த மாதிரி இருப்போம். அப்ப இங்க வந்துட்டு யாரு அதர்மம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கௌரவர்கள் தான் இல்லைங்களா? அதனால அவங்களோட மனம்ல என்ன ஆகுது, இங்க இந்த சங்க நாதம் கேட்டோடனே சிதறி போகுது பயத்துல அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து போர் நடக்க போகுது. ஆனா வந்துட்டு பாண்டவர்களுக்கு தான் வெற்றி அப்படின்றதுக்கான அம்சமா நம்ம என்னெல்லாம் பாக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தர்மக்ஷேத்திரம் எங்க நடக்குது போர்? தர்மக்ஷேத்திரத்துல. அந்த அந்த இடம் வந்து தர்மமே எப்பயும் தயிச்சிருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அந்த வகையில யார் தர்ம வழியில் நடக்கிறாங்க? பாண்டவர்கள். அப்ப வெற்றி யாருக்கு அவசியம் கிடைக்கும்? பாண்டவர்களுக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தர்மக்ஷேத்திரம் அந்த இடத்தின் மூலியமா. அதுக்கப்புறம் தெய்வீக தேர். அக்னி தேவர் வந்து அர்ஜுனருக்கு இந்த தேரை வந்து அவங்க கிஃப்டா கொடுத்துருப்பாங்க. அர்ஜுன் நிறைய பேருக்கு நிறைய உதவிகள்லாம் செஞ்சு நிறைய என்ன பண்ணிருப்பாங்க, அவங்களோட அன்பு, அவங்களோட இது ஆசீர்வாதம் இதெல்லாம் அவங்க நிறைய வச்சிருப்பாங்க. அந்த வகையில கிஃப்டும் நிறைய வச்சிருப்பாங்க. அந்த வகையில அர்ஜுனருக்கு அக்னி தேவர் கொடுத்த தேர் தான் இது. 8 டைரக்ஷன்ல நினைச்ச மாத்திரத்தில் திருப்பி ரொம்ப வேகமா அதிவேகமா செலுத்தக்கூடிய ஒரு தேர் அது. அதுக்கப்புறம் சங்கநாதம் அப்படின்றது, சங்குநாதம் அப்படின்றதே வந்து சங்க முழக்கம் அப்படின்றது என்னன்னா ரொம்ப வந்துட்டு ஒரு மங்களகரமானதுன்னு சொல்லுவாங்க. கோயில்கள்லாம் பூஜைகள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சங்கு ஊதிட்டு தான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த வகையில ரொம்ப மங்களகரமானதுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இப்ப வந்துட்டு யாரோட சங்கநாதமும் அங்க இருக்கு? பகவானோடது இல்லைங்களா? கிருஷ்ணர் இருக்காங்க, சங்கு சக்கர கதாதாரி இல்லைங்களா? நாராயண ஸ்வரூபத்துல. அப்ப பாஞ்சஜன்யம் அந்த சங்கம் அங்க இருக்கு. அப்ப அர்ஜுனர், அப்புறம் இவங்களோட சங்குகள் எல்லாமே இருக்கு, பீஷ்மர் எல்லாரும். அப்ப இந்த மாதிரி சங்க நாதம்லாம் நல்லபடியா முழங்கும் போது அதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு மங்களமான ஒரு நிலையை நம்ம பாக்குறோம். அப்புறம் காண்டீபம், பாஸ்பதாஸ்திரம், இது வந்து யார் வந்து அர்ஜுனருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிவபெருமான். சரிங்களா? சிவபெருமான் என்ன அனுகிரகம் பண்ணியிருந்தாலும் அதுல கண்டிப்பா வெற்றி நிச்சயம் இல்லைங்களா? அந்த வகையில காண்டீவம் அர்ஜுன கையில இருக்கிற அந்த வில் வந்து சிவபெருமான் கொடுத்தது அப்படிங்கும்போது கண்டிப்பா ஏற்படாது. அதுக்கப்புறம் பாக்கியலட்சுமி அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். எப்பயும் பகவானோட மார்பிள யார் இருப்பாங்க? திருமார்பிள்னா மகாலட்சுமி வாசம் செய்வாங்க இல்லைங்களா? மகாலட்சுமி எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் எல்லா ஐஸ்வர்யங்களும் நிறைஞ்சிருக்கும். அந்த வகையில பாண்டவர்கள் பக்கம் தான் எல்லா ஐஸ்வர்யங்களும் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ரிஷிகேஷா, அதாவது என்னன்னா புலன்களின் அதிபதி இந்த பேருக்கு. இது வந்து பகவானோட நாமம். பகவானே யார் கூட இருக்காங்க? பாண்டவர்கள் கூட இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில பாண்டவர்களுக்கு வெற்றி அப்படின்னு பாக்குறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கொடி இருக்கு இல்லைங்களா? இது வந்து கபித் வச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொடி இருக்கு இல்லைங்களா? இதுல வந்து ஹனுமான் இருக்காங்க. ஹனுமான் வந்து ராமருக்கு என்ன பண்ணாங்க? உதவி பண்ணாங்க இல்லைங்களா? சேவை பண்ணாங்க. உதவின்னு சொல்லக்கூட சேவை பண்ணாங்க. அந்த வகையில அவங்களுக்கு சீதையம்மாவை மீட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்போ அந்த தைரியம், வெற்றி, அதோட அடையாளமா நம்ம ஹனுமான பாக்குறோம். அதே மாதிரி இப்ப அர்ஜுனரும் என்ன பண்றாங்க? பகவானுக்காக போர் பண்ண போறாங்க இல்லைங்களா? சோ அந்த வகையில இந்த ஹனுமானும் பாண்டவர்கள் பக்கம் இருக்கிறதுனால வெற்றி நிச்சயம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் மோக்ஷதா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்துட்டு பகவத்கீதை உபதேசம் பண்ண நாள், அதுக்கப்புறம் வந்துட்டு போர் ஆரம்பிக்க போற நாள், இது எல்லாமே ஏகாதசி அன்னைக்கு. ஏகாதசி எப்பயுமே பகவானுக்கே குறித்தான நாள். அந்த வகையில அது வந்து நம்ம கண்டிப்பா பாண்டவர்களுக்கு வெற்றி தேடித்தரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பாண்டவர்கள் பகவானோட பக்தர்கள் இல்லைங்களா? அதனால அப்புறம் வந்து தெக்த ஜீவிதா அப்படின்னு சொல்லுவாங்க. துரியோதனனோட பயமே உங்களுக்கு பலமா அமைஞ்சிடும். துரியோதனன் ரொம்ப பயந்துருப்பாங்க. எனக்காக உயிரை கொடுக்க இங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்படி பார்த்து அந்த வார்த்தை அவங்க சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அங்க பழிச்சிருக்கும். அவங்களுக்காக எல்லாரும் என்ன பண்ணாங்க? உயிரை விட்டாங்கன்றது நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப அவங்களோட பயமே என்ன ஆயிடுது? உங்களுக்கு பலமா அமைஞ்சிருது. அப்ப இந்த மாதிரி 9 காரணங்கள் நம்ம பாக்குறோம். இது வந்து கபித் வெச்சான்றது இந்த கொடியோட பெயர். இதுல வந்து ஹனுமான் இருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். ஹனுமான் இருக்கிற இடத்துல எப்பயும் வெற்றியும் தைரியமும் இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம், வீரமும். அதே மாதிரி இப்ப வந்து எதனால போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்றதுக்கான காரணங்கள் தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? என்னென்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இரக்கம், சரிங்களா? அப்புறம் இன்பமின்மை, பாப செயல், குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல், அப்புறம் இருமனம் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அர்ஜுனருக்கான ஏற்பட்ட அந்த ஒரு தயக்கம் இதாலதான் ஏற்பட்டுச்சு. இரக்கம்ன்றது
அங்க உள்ள எல்லாரும் இழந்துருவோமே அப்படின்ற ஒரு பயம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் இன்பம் இல்லை. போர்லாம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், எல்லாரும் எப்பயுமே நம்மளால என்ன விருப்பப்படுவோம், நம்ம நல்ல எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில போராடி நம்ம வாழ்க்கை வாழ்ந்தாலும் ஃபேமிலியோட இருந்து சந்தோஷமா நம்ம கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு தான் இல்லைங்களா. ஃபேமிலிக்காக தான் எல்லாமே நம்ம பண்ணுவோம். அந்த வகையில இப்ப இவங்க எல்லாம் போர்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அங்க யாரும் இருக்க போறதில்ல. இது பீஷ்மர் இருக்க போறதில்ல, துரோணாச்சாரியர் இருக்க போறதில்ல இல்லைங்களா. அப்ப இவங்க எல்லாம் அழிச்சதுக்கு அப்புறம் நாங்க ராஜ்யத்தை மட்டும் வச்சுட்டு எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? போர்ல என்ன சந்தோஷம் இருக்க போகுது? இன்பமே இல்லையே. அதுவும் இல்லாம எல்லாருக்கும் கஷ்டம் தானே வந்து சேரும். அதனால அதுல இன்பம் இல்லை அப்படின்றத சொன்னாங்க. அப்புறம் பாவச்செயல். அவங்கதான் வந்துட்டு அதர்மம் பண்றாங்க அப்படின்போது நம்மளும் இப்ப அவங்க கூட சேர்ந்து போர் பண்ணோம்னா நமக்கும் அதுல பாவம் வந்து சேருமே. அதுவும் குருவை அழிக்கிறதுன்றது ரொம்ப பெரிய பாவம் இல்லைங்களா. குருக்கிட்ட எப்பயும் எப்படி இருக்கணும், தன்மையோட இருக்கணும். அது மாதிரி பீஷ்மர்லாம் இவங்களுக்கு ரொம்பவே வந்து அன்பா இருந்தவங்க அப்படின்னு இவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் யோசிச்சு பார்க்கும்போது எல்லாரையும் நான் இந்த மாதிரி எல்லாரும் எனக்கு ரொம்ப உதவி பண்ணிருக்காங்க, அப்படி அவங்களெல்லாம் நான் வந்து அழிக்கிறதுக்கு காரணமாயிட்டு எனக்கு அதுல பாவம் வந்துருமே அப்படின்னு பயப்படுறாங்க. அப்புறம் குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல் அப்படின்றது. அதுல என்னன்னா இப்ப எல்லார் வீட்ல இருந்து என்ன வந்திருப்பாங்க, அவங்கவுங்க வீட்ல இருந்து ஆண்கள்லாம் வந்திருப்பாங்க இல்லைங்களா. அப்பாவோ இல்லைன்னா கணவனோ பிள்ளையோ சகோதரனோ இப்படின்னு யாராவது வந்திருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி வந்தவங்க எல்லாம் இந்த போர்ல இறந்து போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துல அடுத்தடுத்து அந்த கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ண முடியாம சிரமப்படுவாங்க. பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாம போயிடுமே, அவங்களுக்கும் ஆபத்து வந்துருமே அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் இரு மனம் இதெல்லாம் யோசிச்சு அவங்களுக்கு என்ன ஆகுது, மனம் வந்துட்டு போர் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு குழப்பத்தை அவங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. இப்ப இதெல்லாம் தான் இரக்கம், இன்பமின்மை, பாபச்செயல், குடும்ப பாரம்பரியம் நசுத்துவது, இருமனம் அப்படின்னு இந்த 5 காரணங்களை நம்ம பாக்குறோம். அர்ஜுனருக்கு போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்றதுக்கான அவங்களோட கவலைக்கான காரணமா இதெல்லாம் வந்துட்டு நமக்கும் இருக்கும் இல்லைங்களா. ஒரு செயலில் ஈடுபடும் போது நிறைய குழப்பங்கள், சந்தேகங்கள், இதை எப்படி செய்யலாம், எது நல்லதா கெட்டதா, எப்படி செய்யணும் இப்படின்னு ஏகப்பட்ட குழப்பம் இருக்கும் இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி இரு மனம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், அர்ஜுனர் கிருஷ்ணர்கிட்ட சரணாகதி பண்ண மாதிரி நம்மளும் பகவானோட பக்தி பண்ணி நம்ம என்ன பண்ணணும், பகவானோட உபதேசங்கள் பற்றி நம்ம வாழ்க்கை வாழும்போது நமக்கும் தெளிவு ஏற்படும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி 1.28 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. अर्जुन उवाच दृष्ट्वेमं स्वजनं कृष्ण युयुत्सुं समुपस्थितं सीदन्ति मम गात्राणि मुखं च परिशुष्यति. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உணர்வதை உணர்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இரக்கம் சரிங்களா. எதனால அவங்களுக்கு வந்துட்டு இந்த இரக்கம், ஏன்னா அது வந்து இந்த சத்துவ குணத்தோட அடையாளமே இரக்க குணம். யாருக்கும் சிரமம் ஏற்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே மாதிரி சிரமம் ஏற்பட்டுச்சுனாலும் அதை சரி பண்ணணும்னு நினைப்பாங்க சரிங்களா. அது சத்துவ குணத்தோட அடையாளம். அந்த வகையில அர்ஜுனர் வந்து நம்ம சத்துவ குணத்தில் உள்ளவங்க இல்லைங்களா. அந்த வகையில அவங்க என்ன பண்றாங்க, அவங்க இப்ப அவங்க வந்து போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உணர்வதை உணர்கின்றேன். ஏன்னா அவங்க எல்லாம் எதிர்த்து இவங்க பீஷ்மர் எதிர்த்து துரோணாச்சாரியர் எதிர்த்து இவங்க போர் பண்ணணும், அவங்கள வீழ்த்தணும் அந்த போர்ல. அப்ப அவங்களுக்கு அது எப்படி இருக்கு, ரொம்ப வந்துட்டு அவங்களுக்கு பயத்தையும் கொடுக்குது. அவங்களால அது ஏத்துக்க முடியாம அவங்க சிரமப்படுறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்பமின்மை இந்த இது 1.31 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரணாம மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்பமின்மை நசேஷ்ரேயா அனுபஷ்யாமி அத்வா ஸ்வஜனம் ஆகவே ந காங்கேஷு விஜயம் கிருஷ்ண நஸ்ஸ ராஜ்யம் சுகானிச்ச. சொந்த உறவினரை போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனது அன்பு கிருஷ்ணரை இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப போர் பண்றதுனால இன்பம் இல்லை அப்படின்றத சொல்றாங்க சரிங்களா? ஏன்னா போர்லாம் பண்ணி ஒரு ராஜ்யம் கிடைக்குது அப்படின்னாலே அப்ப எல்லாரோடையும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும் இல்லைங்களா? ஆனா அப்ப யாருமே இங்க இருக்க போறது இல்ல. அப்ப ராஜ்யம் மட்டும் இருக்கும். அப்ப அதை வச்சு எனக்கு சந்தோஷம் இல்லை அப்படின்றத இங்க சொல்றாங்க. அதுதான் சொந்த உறவினரை போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. இன்னொன்னு கௌரவர்களா அவங்களுக்கு எவ்வளவோ சிரமம் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் கௌரவர்களுக்கும் ஒண்ணும் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அந்த ஒரு தாத்பரியமும். அப்ப இங்க சொல்றாங்க இதில் பெறக்கூடிய இவங்கெல்லாம் அழிச்சிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கிடைக்கிற வெற்றியோ ராஜ்யமோ இன்பமோ நான் விரும்பவில்லை அப்படின்றது இங்க அர்ஜுனர் குறிப்பிடுறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி 1.36 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரத்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி பிரணாம்ஸ் மாதாஜி. பாவச் செயல் பாபம் ஏவாஸ்ரயே தஸ்மான் கத்வைதான் அததாயின தஸ்மானார்ஷா வயம் ஹந்தும் தாத்தராஷ்டான் ஷபாந்தவான் ஷவஜனம் ஹி ஹதம் ஹத்வா யூஹின ஷ்யாம மாதவ. இத்தகைய அக்கிரமகாரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன பயன்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இங்க என்ன சொல்றாங்க இந்த ஸ்லோகத்துல பாப செயல் அப்படின்னு சொல்றாங்க சரிங்களா? இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் அப்படின்னு சொல்றாங்க. ஆத்து தாயின அப்படின்னு சொல்லுவாங்க சரிங்களா? அதாவது வேதத்துல வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. சில விஷயங்கள் செஞ்சா அதுல வந்துட்டு என்ன ஏதுன்னு கேட்காமலே அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கலாங்களாம். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒருத்தங்களுக்கு விஷம் கொடுக்கறது சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு நெருப்பு வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தவங்களோட சொத்தை அபகரிக்கிறது, அப்புறம் இன்னொருத்தவங்களோட நிலத்தை எல்லாம் எடுத்துக்கிறது. சொத்துன்றது பொருள், இந்த மாதிரி விஷயங்கள், நிலங்கள்லாம் அபகரிக்கிறது, அப்புறம் பெண்களை துன்புறுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாரும் செஞ்சா இதுல ஏதாவது ஒண்ணு செஞ்சாலே வந்து அவங்கள வந்துட்டு பனிஷ் பண்ணலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்கு. அந்த வகையில இவங்க வந்து பீஷ்மருக்கு பீமனுக்கு விஷம் கொடுத்திருக்காங்க. அப்புறம் வாரணாவதத்துல நெருப்பு வச்சிருக்காங்க இல்லைங்களா? அப்புறம் அவங்களுக்கு சேர வேண்டிய ஹஸ்தினாபுரம் இதெல்லாம அவங்க எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களோட பொருட்கள் எல்லாத்தையும் இவங்க எடுத்துக்கணும், வெல்த் எல்லாம் எடுத்துக்கணும்னு விருப்பப்படுறாங்க. திரௌபதி அம்மாவுக்கு இவங்க சிரமத்தை கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி விஷயங்களை செய்யறவங்க தான் ஆதத்தாயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அக்கிரமக்காரர்கள் கொள்வதால் நமக்கும் பாபம் வந்து சேருமே. அவங்கதான் தெரியாம செய்யறாங்க, போர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்ப நம்மளும் அவங்களோட சேர்ந்து போர் பண்ணும்போது நமக்கும் பாபம் இல்லையா வந்து சேரும். எனவே திருதராஷ்டிர மகன்களையும் நமது நண்பர்களையும் கொள்வதால் நமக்கு சரியானதல்ல அப்படின்றத அர்ஜுனர் சொல்றாங்க. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இவங்க எல்லாரையும் அழிச்சிட்டு அதுக்கப்புறம் நமக்கு அதுல மகிழ்ச்சி எங்க இருக்க போகுது? இவ்வளவு கஷ்டம்தான் கொடுத்திருக்காங்க. ஆனாலும் என்ன சொல்றாங்க, இவங்கெல்லாம் இல்லைன்னா நமக்கு மகிழ்ச்சி எங்கிருந்து வரும் அப்படின்னு கேக்குறாங்க. எதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்றத கேக்குறாங்க அர்ஜுனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி 1.45 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கீதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. குடும்ப பாரம்பரியம் ஒரு செகண்ட். 1.45. யதிமாம் அப்ரதிகாரம் அஸ்ரதம் சாஸ்திரபாணய திருதராஷ்டிரே ஹன்யுஸ் தன்மே மதரம் பவேத். ஆயுதமின்றி எதிர்த்து போயிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கி திருதராஷ்டிரன் மகன்கள் போரில் கொன்றால் அஃது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் எதிர்த்து போர் பண்ணாதானே நான் போரே பண்ண போறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க சரிங்களா? ஆயுதமின்றி எதிர்த்து எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கி திருதராஷ்டிரன் மகன்கள் போரில் கொன்றால் நான் வந்து போரே பண்ண போறது இல்ல, அப்படியே அவங்க என்னை அழிச்சா கூட அது கூட எனக்கு நன்மையை தான் தரும் அப்படின்றத சொல்றாங்க சரிங்களா? நான் எதுவுமே எடுக்க போறது இல்ல அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி 1.46 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜானகிரமன் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சஞ்சய உவாச திருமணம். சஞ்சய உவாச ஏவம் உக்த்வார்ஜுனா சங்கேய ததோபஸ்த உபாவிஷத் விஸ்ருத்ய சரம் சாபம் சோக சம்விக்ன மானசா. சஞ்சயன் கூறினான், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லம்பை அம்புகளையும் ஒரு புறம் எரிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சஞ்சயன் இப்ப சொல்றாங்க, சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரோட காரியதரிசி, சேரியட்டர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ரத்தம் ஓட்டுறவங்க, அப்புறம் அவங்களுக்கு நன்மைகள் எல்லாம் செஞ்சு கொடுக்குறவங்க. அந்த வகையில அவங்க சொல்றாங்க திருதராஷ்டிரட்ட, சரிங்களா, போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய பிறகு அர்ஜுனன் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு வில்லை அம்பு என்ன பண்றாங்க ஒரு பக்கமா வச்சுட்டு அந்த ரதத்துல அமர்ந்துடுறாங்க. அவங்க மனம் முழுக்க எப்படி இருக்கான், ரொம்ப சோகமா இருக்கு அப்படின்றத இங்க சஞ்சயன் குறிப்பிடுறாங்க. சரிங்களா. அப்ப இந்த வகையில நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 1 பார்த்திருக்கோம். அர்ஜுன விஷாத யுகம், கவலையோட அர்ஜுனர் வந்து இருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கிறோம். நமக்குமே வாழ்க்கையில கவலைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா. அந்த வகையில அர்ஜுனர் இப்ப பகவான்கிட்ட இருந்து உபதேசங்கள் கேட்க போறாங்க. பகவான் கிட்ட சரணடைஞ்சிருக்காங்க, மத்த யார்ட்டையும் இல்ல, பகவான் கிட்ட. அதே மாதிரி நம்மளும் இப்ப கிருஷ்ணர் கிட்ட சரணாகதி பண்ணுவோம். பகவான் அர்ஜுனருக்கு என்ன உபதேசங்கள் கொடுக்குறாங்களோ அது அர்ஜுனர் எந்த மனநிலையில எடுத்துக்கிறாங்களோ அதே மாதிரி நம்மளும் மனநிலையில, அர்ஜுனர் மனநிலையில இருந்து அவங்க பக்கத்துல இருந்து நம்மளும் எடுத்துப்போம். நான் எப்படி அர்ஜுனர் அதுக்கப்புறம் தெளிவு ஏற்படுதோ 18 அத்தியாயங்கள் கேட்டதுக்கு அப்புறம், அதே மாதிரி நமக்கும் நல்லபடியா தெளிவு ஏற்படட்டும் பகவானோட அனுகிரகத்துல. அந்த வகையில் நம்மளும் நம்ம வாழ்க்கையில சரியான முறையில நம்ம வாழ்க்கை நம்ம நல்லபடியா கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு நிலையில நம்ம இன்னைக்கு 1வது அத்தியாயம் பார்த்திருக்கோம். அதுல என்னென்ன பார்த்தோன்றத அப்படி ஒரு சின்ன ஒரு ரீக்கா பார்த்தலாம். திருதராஷ்டிர விசாரணை கிம் அகுர்வத சஞ்சய் அப்படின்னு பார்த்தோம். துரியோதனின் பயம் மகத்தியும் சமம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா பார்த்தோம். சங்குகள் முழங்குதல் ஹிருதயானி வியதாரயத் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா பார்த்தோம். அர்ஜுனனின் கவனிப்பு காண்டீவம் ஸ்ரம்ஷதே ஹஸ்தாத் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா பார்த்தோம். அர்ஜுனர் போராடாத காரணங்கள் என்ன அப்படின்றது நம்ம பார்த்தோம். அப்ரதீகாரம் அஷத்ரம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதித்தான பாவனி விஷ்ணுவனம் நம அனந்த கொடி வசந்தக்கு ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி பலஸ்ருதி வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அர்ஜுன விஷாத யோகோ நாம பிரதமோத்யாயः. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. அவசியம். புராணம் வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் முதல் அத்தியாய பாராயண பலன்கள். முன் ஜென்ம வினை அகல. சுகர்மன் என்ற ஒருவன் தீய பழக்கங்களுக்கு ஆளாகி தீய செயல்களையே செய்து கொண்டு திரியும் போது ஒரு பாம்பு கடித்து இறந்தான். அவன் செய்த கர்ம பலனால் சில காலம் நரகம் அனுபவித்து மறுபடியும் எருதாக பூமியில் பிறந்தான். அதை கால் ஊனமான ஒருவன் தன்னுடைய பொதியை சுமக்க பயன்படுத்தி வந்தான். ஒரு நாள் அது பாரம் தாங்காமல் கீழே விழுந்து விட்டது. அதை அப்படியே விட்டுவிட்டு அவன் சென்று விட்டான். உற்றுயிரும் கொலையுயிருமாக கிடந்த எருதை அந்த வழியாக சென்ற வேசி பார்த்து பரிதாபப்பட்டு தான் ஏதாவது புண்ணியம் செய்திருந்தால் அது இந்த எருதிற்கு சேரட்டும் என்று மனமாற வேண்டினாள். அவளின் வேண்டுதலால் அந்த எருது இறந்த பிறகு ஒரு பிராமணனாக பிறந்தது. முன்ஜென்ம நினைவினால் அந்த வேசியிடம் சென்று நீங்கள் எந்த புண்ணியத்தை எனக்கு அளித்தீர்கள் என்று கேட்க அது எதுவென எனக்கு தெரியாது என்று வேசி கூற அதை கேட்டு அவனின் வளர்ப்பு கிளியானது இவ்வாறு கூறியது. நான் ஒரு ஞானியாக பிறந்து என் சிஷ்யர்களுக்கு சரியாக பாடம் கற்பிக்காததாலும் வேத நெறி தவறி நடந்ததாலும் பல ஈன பிறவி எடுத்து பிறகு இந்த கிளியாக ஜனனம் எடுத்து தாகம் தீர்த்து கொள்ள ஒரு முனி ஆசிரமம் சென்று அங்கு சிஷ்யர்கள் மனனம் செய்து கொண்டிருந்த பகவத்கீதையின் முதல் அத்தியாயத்தை கேட்டுக்கொண்டிருந்தேன். ஒரு நாள் ஒரு வேடனால் பிடித்து விற்கப்பட்டு இந்த வேசியிடம் வந்து சேர்ந்தேன். பிறகு என் பழக்கத்தின் காரணமாக அனுதினமும் அதை பாராயணம் செய்வேன். அதை இவள் கேட்பாள். அந்த புண்ணியம்தான் உங்களை சேர்ந்தது என்றது. அப்படி என்றால் கீதையின் முதல் அத்தியாயம் இத்தகைய புண்ணியத்தை அளிக்க வல்லதா என்று எண்ணி இருவரும் கீதையின் முதல் அத்தியாயத்தை பாராயணம் செய்ய தொடங்கினார். ஆதலால் கீதையின் முதல் அத்தியாய பாராயணம் நாம் செய்த முன் ஜென்ம வினை தீர்க்க வல்லது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.